கல்லெல்லாம் அடுக்கி வச்சு தள்ளி விட்டுருக்காங்க. ஒருத்தர் தலையில் விழுந்துருச்சு. ஓடிட்டாங்க. வண்டி சாஞ்சிருச்சு. பக்கத்தில் இருக்கவங்களாம் ஓடிட்டாங்க. மொத்தமாக கல்லை எடுத்துகிட்டு போகிறாரு. ஸ்லிப்பாகி விழுந்துட்டார். ஏதோ ட்ரை பண்ணுறாரு. அடிபட்டுருச்சு அவருக்கு. வெல்டிங் மிஷின் ஸ்டிக் லென்த்தாக இருக்குது. உடச்சிட்டாங்க. தொங்க ட்ரை பண்ணுறாரு. கீழே விட்டார். அவர் முதுகுலேயே அடிபட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். கரெக்டாக கட் பண்ணுறாரு. கடாகுது. ஓகே, டஸ்ட்டு கீழே விழுகாமல் எடுத்துட்டார். ரயில்வே ட்ராக் ஒர்க்கர்ஸு ஹார்ட் ஒர்க் தான் இது. ஹார்ட் ஒர்க் ப்ளஸ் ஸ்மார்ட் ஒர்க். உள்ளே போயிட்டாரு. கரெக்டான ரவுண்ட் சேஃப் கிடைக்கல. மிஷின்ஸை தெரியாமல் கீழே போட்டால் அப்படி தான் இருக்கும் போல. டோட்டலாக கீழே விழுந்துருச்சு. பேலன்ஸ் இல்லை. எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு அள்ளி எப்படி போடணும்னு. வண்டி ஆடுது. ஒரு ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு நல்ல எக்யூப்மெண்ட் கிடச்சிருக்கு. ரோல் பண்ணி சாய்ச்சி விட்றாங்க. பழைய லாரி. ஓகே, டிஸ்போஸ் பண்ணுறதுக்காக கீழே தள்ளி விட்றாங்க. பழசை கிளியர் பண்ணுறாரு. வெல்டிங் அடித்த இடத்த க்ளீன் பண்ணுறாரு. ஃப்ளோருக்கு பெயிண்ட் அடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இது பெயிண்டான சிமெண்ட்டான்னு தெரில. பார்க்க இருக்கு. ஃப்ளோருக்கு வுட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஒர்க் பண்ணுறப்ப தெரியாமல் அந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸ்லாம் நடக்கும். சேஃப்டியாக தான் இருக்கணும். தண்ணி வெளியில் வர்றப்பவே வெல்டிங் அடிக்கிறாரு. ஃபினிஷ் பண்ணாரான்னு தெரியல. ஒர்க் பிளேஸில் நல்லா என்ஜாய்மெண்ட். எப்படி விழுந்தது? ஜஸ்ட் மிஸ். எஸ்கேப் ஆகிட்டார். கொஞ்சம் முன்னாடி போயிருந்தாருன்னா அவர் மேலே விழுந்திருக்கும். இவ்வளோ சிமெண்ட் போட்டிருக்காங்க. வெல் அடிக்கிறாங்க வாட்டருக்குள்ளே வச்சு. கட் பண்ணியிருக்காரா? பரவாயில்ல. உடஞ்சிச்சு. என்ன இருக்குது? ஏதோ ஒன்று உள்ளே போகுது. டயரை பேக் பண்ணுறாரு. பேக் பண்ணலையா? ஒரு டயரை இன்னொரு டயருக்குள்ளே செட் பண்ணுறாரு. குயிக்காக பண்ணிட்டாரு. இது நம்ம ஆல்ரெடி பார்த்ததோட கண்டினியூஷன் நினைக்கிறேன். அழகாக கட் பண்ணுறாரு. கேஸ் சிலிண்டர் வெயிட் ஜாஸ்தியாக இருக்கும், ஆனால் ஈஸியாக மேக் பண்ணுறாரு. இது ஓவர் வெயிட்டு. செலிப்ரேஷனா உடைக்கிறாங்க. கீழே விழுந்துரும்னு நினைக்கிறேன். ஓகே,
இவர் மேலே விழுகிற மாதிரி வருது. யாருக்கும் எதுவும் நடக்கலை. டேரெக்டாக பவர் யூஸ் பண்ணாமல் மிஷினை யூஸ் பண்ணி கட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஐடியா. தலையை உள்ளே வச்சு லாக் பண்ணிட்டாரு. எப்படி வெளில வருவார்? இது வாட்டர் டேங்க்கு. கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எம்டி பிளேஸில் விழுகிற மாதிரி பிளான் பண்ணி தட்டியிருக்காங்க. கரெக்டாக விழுந்துருச்சு. திங்ஸை ஏற்றிட்டு கூட அவரும் சேர்ந்து ட்ராவல் பண்ணுறாரு. இது கொஞ்சம் டேஞ்சரான ஒர்க். கண்டெய்னர் ஓப்பன் பண்ணுறாரு. பாக்ஸ் மேலே விழுந்துருச்சு. அவருக்கு ஒன்றும் இருக்கக்கூடாது. மிஷினை வச்சு தட்டுறாங்க. ட்ரில்லிங் மிஷினை நியூ ஒர்க்கராக இருந்திருப்பார். உட்டை கட் பண்ணுற டூல் நல்ல பெருசாக இருக்குது. அவருக்கு 2 விரல் இல்லை. கிரவுண்ட் செக் பண்ணுறாரா? அடிச்சிருச்சு. இவங்களா அந்த டூலை ரெடி பண்ணியிருக்காங்க. லேடர் ஸ்லிப் ஆயிடுச்சு. அந்த டூலை தூக்கி போட வேணான்னு இவரை ஜிம் பண்ணிட்டான். காங்கிரீட்டோட சப்போர்ட் எல்லாமே கீழே வந்துருச்சு. பட் அவர் எஸ்கேப் ஆயிட்டாரு. ஜஸ்ட் மிஸ். தெரியாமல் கையை உள்ள போட்டுட்டாரு. அப்புறம் அவரும் மாட்டிக்கிட்டார். பட் அவர் கூட ஒர்க் பண்ணுறவர் வந்துட்டார். காப்பாற்றிருப்பாருன்னு நினைக்கிறேன். சரிவில் இருக்கிறதுனால நிற்கலை. பேட்ரி மாட்டியுமே கை வச்சு தான் கட் பண்ணுறாரு. மண்ணை சாஃப்டாக்குற மிஷின் நினைக்கிறேன். இதுக்கப்புறம் செங்கலாவோ இல்லை ஏதாவது சிலையோ செய்வாங்க. ஏர் ஃபில் பண்ணுறாங்க. இது நம்ம ஆல்ரெடி நிறைய பார்த்துருக்கோம். நல்ல யோசனை உட்டை கட் பண்ணுறதுக்கு. நிலை தடுமாறி கீழே விழுந்துட்டாரு. அவர் காலிலே பட்டுருச்சு. சேஃப்டியாக லேண்ட் ஆகிட்டாரு. மொத்த கிரேனுமே கீழே விழுகுது. கீழே விழுந்து எஸ்கேப் ஆகிட்டாங்க. அவரால் பேலன்ஸ் பண்ண முடியல. ஓகே, தேங்க்யூ.